ஹாய் ஃபோக்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு கே குளோப். நம்ம லைஃப்பில் கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கணும்னு நினச்சிட்டு 2023 ஒரு சூப்பராக ஃபாஸ்டாக் அனலாக் வாட்ச் வாங்கினேன் 4900 rupees கொடுத்து, ரொம்ப லவ் அண்ட் டிசைரோட. பட் பாருங்கள் என்னாச்சு, ஃபியூ மந்த்ஸ் பேக் வாட்ச் ஸ்ட்ராப் மறந்து போச்சு. எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஒரு ஹார்ட் பிரேக் மொமெண்ட்னே சொல்லலாம். அப்புறம் லோக்கல் வாட்ச் ஷாப்பில் இந்த 24mm ஸ்ட்ராப்பை கொடுத்து ரொம்பவே சர்ச் பண்ணி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல. நம்ம சைஸை பற்றி யாருக்குமே கேர் இல்லை போல். ஆனால் நான் அவ்வளோ ஈஸியாக கைவிட மாட்டேன். அமேசான் போர்ட்டலில் சர்ச் பண்ணி இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு டிஸ்கவரி பண்ணியிருக்கேன் கைஸ். ஒரு செம்ம பியூட்டிஃபுல் ஸ்ட்ராப் வித் ஸ்ப்ரிங் பார் அண்ட் டூல், டோட்டல் பேக்கேஜ். அண்ட் கைஸ், இது எப்படி இருக்குது தெரியுமா? ஸோ இந்த ஸ்ட்ராப்க்கு மெட்டீரியல், கம்ஃபர்ட் அண்ட் ஃபிட்டிங் செம்மையாக இருக்குது 100%. இப்போ வாட்ச்க்கு ஒரு ஃப்ரெஷ் லுக், ஸ்டைலிஷ் அண்ட் ப்ரீமியமாக ஃபீல் ஆகுது. ஓகே காய்ஸ், இப்போ தான் ரியல் சேலஞ்ச். இந்த ஸ்ட்ராப்பை வாட்ச்க்கு அட்டாச் பண்ண போகிறேன். ஸ்டெப் 1, ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங் பாரை எடுத்து ஒரு சயின்டிஸ்டாக ஃபீல் பண்ணிவிட்டு வாட்ச்க்கு மேட்ச் பண்ண ரெடி ஆகணும். ஸ்டெப் 2, இந்த டைனி டூலை எடுத்து நான் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக ஸ்ப்ரிங் பார் ஸ்லாட்க்கு இன்சர்ட் பண்ணுறேன். ஆனால் 3 times மேலே ட்ரை பண்ணிட்டேன். ஃபஸ்ட் அட்டெம்ப்ட் ஃப்ளாப்பு, செகண்ட் அட்டெம்ப்ட் ஆல்மோஸ்ட்டு, அண்ட் ஃபைனலி தேர்ட் அட்டெம்ப்ட் சக்ஸஸ் ஆச்சுங்க. 2 சைடும் செக்யூராக அட்டாச் பண்ணிவிட்டு ஒரு மினி விக்ட்ரி டான்ஸ் ஆடுங்க. செலப்ரேஷன் மொமெண்ட் தான். இப்போ பாருங்கள், வாட்ச்க்கு ஒரு நியூ லைஃப். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக ஷைன் ஆகுது. ஸோ காய்ஸ், இன்கேஸ் உங்களுக்கும் வாட்ச் ஸ்ட்ராப் ப்ராப்ளம் வந்தால் கொஞ்சம் பேஷண்ட்டாக இருங்க, ரைட் சைஸ் தேடுங்க. அண்ட் அமேசான் போல் ட்ரஸ்டட் சைட்ஸில் சர்ச் பண்ணிங்கன்னா ஷியோராக கரெக்ட் ப்ராடக்ட் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஸ்ட்ராப் சூப்பராக இருக்கா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இன்னும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸ் ஃபைன் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கே குளோப் சேனலுக்கு. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.